Hi viewers, welcome to My Home My Way. இந்த வீடியோல சாக்லேட் ஃபட்ஜ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேன்ல ஒரு டின் கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட 400 கிராம். கண்டென்ஸ்ட் மில்க்ல ஏற்கனவே சுகர் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால நான் எக்ஸ்ட்ராவா சுகர் சேர்க்கல. இது கூட 1/4 கப் கோகோ பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 100 கிராம் அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் லம்ப்ஸ் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபட்ஜுக்கான மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேனை ஸ்டவ்வில் மாற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். நம்ம அல்வா கிண்டுற மாதிரி கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைனா லம்ப்ஸ் ஃபார்ம் ஆகிடும். இப்போ ஃபட்ஜ் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ஃபட்ஜ் இன்னும் நல்லா திக்காக இருக்குது, நல்லா ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்த பட்டர் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கலாம். ஃபட்ஜ் செய்கிறதுக்கு உங்களுக்கு மொத்தமாகவே 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். இப்போ பாருங்கள், சைட்லலாம் எண்ணெய் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபட்ஜை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் இங்கே ஏற்கனவே ஒரு ஸ்கொயர் டின்னை பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணி லைன் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பார்ச்மெண்ட் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபட்ஜை இந்த டின்னில் மாற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இதுக்கு மேலே நான் சாப்ட் வால்நட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கேஷ்யூ நட் இல்லைன்னா ஆல்மண்ட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இது லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ ஃபட்ஜ் நல்லா ஆறட்டும். இது ஆறின பிறகு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரம் கழித்து ஃபட்ஜ் நல்லா ஆறி இருக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கட் பண்ணிங்கன்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும். நான் இப்போ இதை டின்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன். பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா இது ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கத்தியில் பட்டர் இல்லைனா கீ அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். அப்போ கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளோட சாக்லேட் ஃபட்ஜ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை எங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.